ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த சேனலுடைய கடைசி வீடியோ, இந்த வருஷத்துக்கான கடைசி வீடியோ இது. ஓகே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா யூவியை பற்றி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். யூவி டைப்ஸ் என்ன, யூவிஏ, யூவிபி, யூவிசி, அதனால் வந்து யூவிஜி சிஸ்டத்தில் எந்த ரேயை நம்ம யூஸ் பண்ணுறோம், அதை எங்கே இன்ஸ்டால் பண்ணுறோம், அதில் வந்து என்னென்ன பேத்தஜன்ஸ் எல்லாம் கில் ஆகும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட இன்டென்சிட்டி, யூவி லேம்போட இன்டென்சிட்டி எதை பொறுத்தெல்லாம் சேஞ்ச் ஆகுது. ஸோ நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் யூவி பற்றி கம்ப்ளீட் ஸ்டடி. உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி டிசைன் பண்ணணும், அது அப் டு டிசைன் வரைக்கும் உங்களுக்கு நான் வந்து இந்த சேனலில் நான் சொல்ல போகிறேன். ஸோ கீப் சப்போர்ட்டிங் அண்ட் கீப் வாட்சிங் மை சேனல். ஓகே, ஸோ ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் யூவி லேம்ப்லாம் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய ஏர் ஹேண்ட்லிங் சிஸ்டத்தில் வந்து நீங்கள் யூவி லேம்ப் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க. பட் ஒன் திங் நீங்கள் வந்து என்ஷூர் பண்ணணும், என்னென்னா இட் இஸ் ரியலி கில்லிங் த வைரஸ் ஆர் பாக்டீரியா. ஸோ என்ன பண்ணுவீங்க, ஜென்ரலாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்வாப் டெஸ்ட் எடுப்பாங்க. ஸ்வாப் டெஸ்ட் என்னென்னா, நார்மல் நம்ம பட்ஸ் இருக்குல்ல, பட்ஸ் பார்த்துருப்பீங்களா. ஸோ அந்த நார்மல் பட்ஸ் இருக்கும். அந்த பட்ஸ் எடுத்து உங்களோட எவாபரேட்டர் காயில் இருக்குது தெரியுங்களா, அந்த எவாபரேட்டர் காயிலில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஜஸ்ட்டு தீத்துவாங்க. தீத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஒயிட் கலர் பட்ஸில் வந்து நிறைய பார்ட்டிகல்ஸ் வந்து அதில் வந்து என்ன ஆகும், அதில் வந்து ஒட்டிக்கும், அந்த ஒயிட் இதில் வந்து ஒட்டிக்கும். ஸோ அதை வந்து அவங்க லேபுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து டோட்டல் பேக்டீரியல் கவுண்ட் எவ்வளோ இருக்குது, டோட்டல் ஃபங்கல் கவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பேக்டீரியல் கவுண்ட், டோட்டல் ஃபங்கல் கவுண்ட். ஸோ பேக்டீரியா கில் ஆச்சுனாலே உங்களுக்கு வைரஸ் ஆட்டோமேட்டிக்காக கில் ஆகிடும். இதுதான் வந்து கான்செப்ட். ஏன்னா பொதுவாக வந்து நம்ம யூவி இன்டென்சிட்டி நம்ம கொடுக்குறோம் தெரியுங்களா, அந்த இன்டென்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கில் பண்ணுறது வந்து என்னென்னா வைரஸாக ரொம்ப அதிகமான இன்டென்சிட்டி தேவைப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவுக்கு தான் தேவைப்படுது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாக்டீரியாவை வந்து உங்களோட யூவி லேம்ப் வந்து கில் பண்ணிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்கலாக வைரஸையும் கில் பண்ணியிருக்கும் அப்படின்ற ஒரு தம்ப் ரூல். ஏன்னா நம்ம டேரெக்டாக வைரஸை செக் பண்ணி அனலைஸ் பண்ணுறதுக்கான ஃபீஸிபிலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக கிடையாது. ஸோ அதனால் எல்லாருமே வந்து இந்த இன்டைரக்ட் மெத்தடை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்வாப் டெஸ்ட் எடுப்பாங்க. ஸ்வாப் டெஸ்ட் எடுத்துகிட்டு அதில் வந்து டோட்டல் பேக்டீரியல் கவுண்ட், டோட்டல் ஃபங்கல் கவுண்ட், ஸோ ரெண்டும் டிபிசின்னு சொல்லுவாங்க, டோட்டல் பேக்டீரியல் கவுண்ட்டுன்னுவாங்க. அடுத்தது வந்து டோட்டல் ஃபங்கல் கவுண்ட்டு சொல்லுவாங்க, டிஎஃப்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையும் எடுத்து பார்ப்பாங்க. இது எப்படி எடுத்து பார்ப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் யூவி லேம்ப் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுப்பாங்க. அடுத்தது யூவி லேம்ப் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு சர்டைன் பீரியட், ஃபார் எக்ஸாம்பிள் சில மேனுஃபேக்சர் என்ன சொல்லுவாங்க, 1 வீக் கழிச்சு எடுத்துக்கலாம். இதில் சில மேனுஃபேக்சர் 1 ஹவர் கழிச்சு எடுத்துக்கலாம்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 1 ஹவர் கழிச்சோ இல்லை 1 வீக் கழிச்சோ ஆஸ் பர் தேர் ரெக்கமெண்டேஷன் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த காயிலை நீங்கள் வந்து காயிலில் திருப்பி நீங்கள் அந்த ஸ்வாப் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பழசு இருந்த அந்த வேல்யூ, டோட்டல் ஃபங்கல் கவுண்ட், டோட்டல் பேக்டீரியல் கவுண்ட் இருக்குல்ல, அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிடக்ஷன் ஆகிருக்கும். ஸோ அது எந்த அளவு ரிடக்ஷன் ஆயிருக்கு, எப்படி ரிடக்ஷன் ஆயிருக்கு அப்படின்றத உங்கள் டெஸ்ட் ரிப்போர்ட் நீங்கள் பார்த்தாலே நீங்கள் சொல்லிடலாம். 50% ரிடக்ஷன், 100% ரிடக்ஷன், 90% ரிடக்ஷன், அது வந்து சொல்லலாம். ஸோ அது வந்து குறிப்பிட்ட காலம். இன்னும் நிறையா நீங்கள் அதே யூவியை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோட ரிடக்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இட் கம்ஸ் டு 0. ஓகே, ஸோ திஸ் இஸ் த ஒன் வே ஆஃப் டெஸ்டிங் த எனர்ஜி எஃபிஷியன்சி ஆஃப் தி யூவி லேம்ப். அண்ட் செகண்ட் ஒன்று இருக்குது. செகண்ட் என்னென்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், 254 நானோமீட்டர் இஸ் த பெஸ்ட் எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷன் வேவ்லென்த் டு கில் த பாக்டீரியா அண்ட் வைரஸ். ஓகே, 253.7, ஸோ எக்ஸாக்ட்லி 254. ஸோ வி ஆர் மென்ஷனிங் த 254. ஸோ அந்த 254 நம்ம கரெக்டாக கொடுக்குறோமா? ஏன்னா அப்போ தானே கில் ஆகும். நீங்கள் அது கம்மியாக கொடுத்தாலும் உங்களுக்கு அந்தளவு அதோட எஃபெக்ட் இருக்காது. ஸோ 254 இருக்கா அப்படின்றத நீங்கள் எப்படி செக் பண்ணுவீங்க அப்படின்னா, இன்டென்சிட்டி மீட்டர். ஸோ என்னென்னா யூவி இன்டென்சிட்டி மீட்டர். ஸோ சம்டைம்ஸ் ரேடியோ மீட்டர்னுவாங்க. சம்டைம்ஸ் சில பேர் வந்து தே வில் ரெஃபர் அஸ் ஏ ரேடியோமெட்ரிக் டெஸ்ட் அப்படின்வாங்க, சரிங்களா. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா லைட் இன்டென்சிட்டி மீட்டர், அதை வச்சு செக் பண்ணுவாங்க. அது எப்படி செக் பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்கள் காயில் இருக்குது. ஸோ திஸ் இஸ் அசியூம் தட் இங்கே இந்த இடத்துல ஒரு காயில் இருக்குது. நம்ம ஏர் ஃப்ளோ எடுக்கும் போது எப்படி நம்ம நிறைய பாயிண்ட்ஸ் நம்ம எடுப்போம். டாப்பில் ஒரு 1, 2, 3 வேல்யூ, அப்புறம் இந்த இடத்துல 1, 2, 3 வேல்யூ, அதுக்கப்புறம் இங்கே 1, 2, 3 அப்படின்னு இருப்போம். ஸோ அதே சேம் வே உங்களுடைய எவாபரேட்டர் காயில் இருக்கும். அந்த எவாபரேட்டர் காயிலில் நம்பர் ஆஃப் ரீடிங்ஸ் எடுக்கணும். ஸோ டாப்பு, மிடில், பாட்டம். ஓகே, ஸோ இந்த வேல்யூலாம் நீங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னா அதோட ஆவரேஜ் வந்து நம்ம பார்ப்பாங்க. ஸோ எவ்வளோ வேல்யூ எடுத்துகிட்டு அது ஆவரேஜ் பார்த்தாலும் உங்களுக்கு அந்த 254 நானோமீட்டர் வந்து உங்களுக்கு அதில் தெரியும். இந்த இன்டென்சிட்டியில் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சலாம் இவ்வளோ தான் போகுது என்னுடைய அட் எனி பாயிண்ட் ஆஃப் டைம். உங்கள் டிசைன் வந்து எப்படி இருக்குன்னா 254 நானோமீட்டர் கொடுக்குற அளவுக்கு தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ அந்த 254 நானோமீட்டர் வந்து இருக்கா அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது பண்ணிக்கணும்.
ஸோ அதை வந்து நம்ம அப்படி செக் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்வாப் டெஸ்ட் மட்டும் தான் பண்ணுறாங்க. பட் திஸ் இஸ் த பெஸ்ட் வே. வித்தவுட் டூயிங் த ஸ்வாப் டெஸ்ட் யூ கேன் ஆல்சோ டூ த இன்டென்சிட்டி டெஸ்ட். யூவி இன்டென்சிட்டி, யூவி லேம்ப் இன்டென்சிட்டி, யூவி லேம்ப் இன்டென்சிட்டி மீட்டர். ஓகே, யூவி லைட் இன்டென்சிட்டி மீட்டர். லைட் இன்டென்சிட்டி மீட்டரை வச்சு நீங்கள் உங்களுடைய வேவ் லென்த் எவ்வளோ வந்து எக்ஸாக்டாக நம்ம வந்து காயிலுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுடைய இதில் இப்போ நவேடேஸ் எல்லாமே டெஃபினட்டாக வந்து யூவிஜே வந்து இன்ஸ்டால் பண்ணிவிடுவாங்க. ஸோ யூவிஜே இல்லைனா அதை தவிர்த்து இன்னும் நிறையா ஏர் டிஸ்இன்ஃபெக்ஷன் சிஸ்டம் இருக்குது, பிசிஓ ஃபோட்டோ கேட்டலிஸ்டிக் ஆக்சிலேஷன் இருக்குது, அதை விட வந்து என்பிபிஐ ஸோ நீடில் பாயிண்ட் பைபோலார் அயனைசேஷன் இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே வந்து அவங்களுடைய காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. ஸோ எனி சிஸ்டம், இஃப் யூஆர் டூயிங் எனி சிஸ்டம், ஸோ யூவிஜேயில் ரிலேட்டடாக இல்லை பிசிஓ ரிலேட்டடாக நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து இன்டென்சிட்டி கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஆஸ் வெல் அஸ் சாஃப்ட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். இதுக்கு பண்ணும்போது நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நீடில் பைப் அண்ட் அயனைசேஷன், ஐ மீன் என்பிபிஐ சொல்கிறேன்ல, நீடில் பாயிண்ட் பைபோலார் அயனைசேஷன், அதுக்கு வந்து நீங்கள் சாஃப்ட் டெஸ்ட் பண்ணிக்கலாம். பட் அதில் இன்டென்சிட்டி செக் பண்ண முடியாது. அயனைசேஷன் கவுண்ட் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இவ்வளோ அயனைசேஷன் கவுண்ட் வந்து இவ்வளோ அயன்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கு, இவ்வளோ அயன்ஸ் வந்து டிரான்ஸ்மிட் ஆகிருக்கு, இவ்வளோ ஃப்ரெஷ் அயன்ஸ் ஜென்ரேட் ஆகிருக்கு அப்படின்றத அதுக்கு தனி ப்ரொசீஜர் மெஷர் பண்ணுறதுக்கு. ஸோ அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னும் நிறைய ஏர் டிஸ்இன்ஃபெக்ஷன் சிஸ்டம் பற்றி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு யூவிஜே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ யூவிஜே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய ஆசிட்டிஸ் வந்து ஒரு மேனுஃபேக்சர் வந்து சும்மா வந்து டிசைன் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் அப்படியே பண்ணிடாங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நீங்கள் என்ன பார்ப்பீங்க, வெளியிலேருந்து லைட் எரியுதா, ஓகே, வி அசியூம் தட் இட் இஸ் கில்லிங் த பாக்டீரியா, வைரஸ் அண்ட் எவ்ரி திங். ஓகே, ஆனால் உண்மையிலே அந்த இன்டென்சிட்டி வந்து அது வந்து இன்டென்சிட்டி அது கொடுத்தா தான் அது வந்து கில் ஆகும். கரெக்டுங்களா? அதை நீங்கள் என்ஷூர் பண்ணணும், அதை நீங்கள் வெரிஃபை பண்ணணும், அதை செக் பண்ணணும்னா இந்த 2 டெஸ்ட் டெஃபினட்டாக பண்ணுங்கள். சும்மா ஆசிட்டிஸ் வந்து அலோவ் பண்ணாதீங்க. சாஃப்ட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். சாஃப்ட் டெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுடைய லேபில், அவங்களுடைய மேனுஃபேக்சர் யாரோ அவங்க லேபில் அலோவ் பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுடைய லேபை நீங்கள் கொடுத்து சாம்பிள் கொடுத்து கான்ஃபிடென்ஷியலாக கொடுத்து செக் பண்ணி ரிப்போர்ட்டை வாங்கி பாருங்கள். அதே மாதிரி அந்த இன்டென்சிட்டி மீட்டர் வந்து பண்ணும்போது ஈவன் ஃபார் யூவி இஸ் ஏ வெரி டேஞ்சரஸ். ஓகே, நீங்கள் டேரெக்டாக போய் ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே போய் எடுக்கக்கூடாது. அதுக்கு தனி மெத்தட் இருக்குது. நான் சொல்கிற அந்த ரீடிங் வைக்கிறீங்கல்ல, வைக்கும்போது சம்டைம்ஸ் இப்போ அட்வான்ஸ்டாக என்ன பண்ணுறாங்கன்னா அந்தந்த பாயிண்டில், ஸோ காயில் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காயில் இங்கே இந்த இடத்துல வச்சு அதை கிளாம்ப், அது ஒரு சென்சிங் மாதிரி இருக்கும், சென்சார் இருக்கும், அதை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மீட்டரும் வந்து கீழே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வெளியிலேருந்து டோரை க்ளோஸ் பண்ணிட்டு, இப்போ ஏச்சு உள்ளே நீங்கள் பண்ணுறீங்க, டக்ட் உள்ள பண்ணிங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அவுட் சைடில் இதுக்கும் உங்கள் ஆப் ஏதாவது சொல்லுவாங்க, சரிங்களா, மொபைல் அப்ளிகேஷன் சொல்லுவாங்க, அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதோட வேல்யூவே நீங்கள் டிஸ்பிளேவை இங்கே பார்த்துக்கலாம், எவ்வளோ அங்கே வேல்யூ காமிக்குதுன்றதை இங்கே பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ யூ டோன்ட் எப்பயுமே வந்து யூவி லைட் இருக்குன்னா டேரெக்டாக வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து ஏஹெச் டோரை ஓப்பன் பண்ணாலே இல்லை ஏஹெச் ஆஃப் பண்ணாலே அது லைட் ஆஃப் ஆகிடும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய கான்ஃபிகரேஷன் இருக்கும். பட் இருந்தாலும் சில டைமில் வந்து செக் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் மட்டும் பைபாஸ் பண்ணிவிட்டு போய் செக் பண்ணுறீங்கன்னா டெஃபினட்டாக வந்து ப்ராப்பர் பிபிஸோடு போகிறதா இருந்தால் பண்ணுங்கள். கண்ணுலாம் ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் ஆகும். டேரெக்டாக நீங்கள் எதையுமே வந்து டேரெக்டாக வந்து அந்த ரே வந்து படுற அளவுக்கு எங்கேயுமே பண்ணாதீங்க. இட் இஸ் வெரி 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 டேஞ்சரஸ். ப்ளீஸ் என்ஷூர். அதேமாதிரி உங்கள் டீமில் யாராவது அந்த மாதிரி போய் பார்த்தாலும் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ப்ராப்பர் பிபிஎஸ் போட்டு தான் நீங்கள் வந்து இதை மெஷர் பண்ணணும். அதே மாதிரி ப்ராப்பர் பிபிஎஸ் போட்டு தான் நீங்கள் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரி இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை வச்சு நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். உங்கள் மொபைலே நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த ஆப்பில் எவ்வளோ ஓகே, ஒரு பாயிண்ட் நீங்கள் ஒன்லி பாயிண்ட்டை மட்டும் தான் போய் மாற்றி வைக்கணும். ஒரு டைம் மாற்றி வச்சுட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு ஏஹெச் ரன் பண்ணி பார்க்கணும், எவ்வளோ வேல்யூ காமிக்குது, எவ்வளோ வேல்யூ காமிக்குது அப்படின்ட்டு. சரிங்களா? ஒன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாத்துக்கும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில ரேண்டமாக வச்சு கூட நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரிப்போர்ட்டை நீங்கள் வந்து பண்ணலாம். சரிங்களா? ஸோ டெஃபினட்டாக அந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் போகிற ஒரு வீடியோ கூட 100 வியூஸ் கூட போக மாட்டேன். எனிவே ரைட், ஐ எம் why I am putting the YouTube videos, right? So I have to என்னோடய ஜாபை தவிர்த்து நான் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்சது எஜுகேஷனை வந்து அட்லீஸ்ட் ஒருத்தவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும். ஃப்ரீயாக சென்ஸ் என்னென்னா அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு என்னால் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்றத நான் இன்டெரக்ட்லி ஐ எம் ஹெல்பிங், டைரக்ட்லி ஐ கான்ட் ஏபிள் டு ஹெல்ப். ஓகே, ஸோ அதுக்கு வந்து நானும் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். டைரெக்டாக நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கும் இருக்குது. ஸோ அதுக்கான சுச்சுவேஷன் ஐ எம் நாட் இன் த ரைட் பொசிஷன் ரைட் நவ். ஓகே, ஸோ அதனால தான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து நிறைய பேருக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ ஐ எம் நாட் சேயிங் தட் இட் இஸ் ஹெல்பிங். டெஃபினெட்லி தே கேன் இம்ப்ரூவ் த நாலேஜ். ஓகே,
எவ்ரிபடி வில் நோ அபவுட் திஸ். ஓகே, எவ்ரிபடி எல்லாத்துக்குமே எல்லா விஷயமும் தெரியும். அதை வந்து நான் உங்களுக்கு நான் ட்ரான்ஸ்மிட் பண்ணுறேன். சில பேர் வந்து அப்படியே வச்சிருப்பாங்க. ஓகே, அவங்களுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் இல்லை, எனக்கு அந்த பிளாட்ஃபார்ம் இருக்குது. சி ஐம் டெல்லிங் தட் நீங்கள் கூட வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, நீங்கள் கூட இந்த மாதிரி டெக்னிக்கல் வீடியோஸ் போடுங்க. ஸோ சப்போர்ட் நான் பண்ணுறேன், உங்களுக்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நல்ல விஷயங்களா ட்ரான்ஸ்மிட் பண்ணுங்கள். நிறைய பேர் நாடகம் வியூஸு அது இதுன்னு ஏதோ பண்ணுறாங்க. பட் எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒன்று பண்ணணும். ஸோ என்னுடைய சர்டிஃபிகேஷன் நிறையா சோசியல் நெட்ஒர்க்கில் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட மற்ற இதெல்லாம் வேஸ்ட் பண்ணுறதை விட எஜுகேஷனுக்கு கொஞ்சம் இது பண்ணுவோம், இம்ப்ரூவ் பண்ணுவோம். அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு இடத்துல ஹெல்ப் ஆகும் இது. சரிங்களா? ஸோ என்னுடைய நாலேஜும் இம்ப்ரூவ் ஆகும். நான் சொல்கிறதால உங்களுடைய நாலேஜும் அதை கேட்குற உங்களுக்குமே அட்லீஸ்ட் ஏதாவது 1% அது வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் வந்து டெய்லி ஈவன் ஒரு 100 பேர் பார்த்தாலும் அந்த 100 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும், ஏதாவது புதுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து கீப் போஸ்டிங். ஐ எம் நாட் ஸ்டாப்பிங் தட். ஒய் எதுக்கு போகணும் 100 பேர் தான் பார்க்குறாங்க அப்படிலாம் கிடையாது. ஸோ ஐ எம் டூயிங் மை ஜாப். ஓகே, ஸோ தேங்க்யூ. So wish you happy new year to all my friends and families and brothers and sisters. So see you on next year on next video. Bye.